ஸோ இந்த செஷனில் நீங்கள் பார்க்க போகிறது ஃபீட்டல் டாப்ளர். ஸோ ஃபீட்டல் டாப்ளர் அப்படின்னாவே என்ன, அதோடைய செட்டப் வந்து இப்படி தான் இருக்கும். ஃபீட்டல் டாப்ளர் அப்படிங்கிறது பேபியோடைய ஹார்ட் பீட் எப்படி இருக்குது அதை மானிட்டர் பண்ணுறதுக்காக இந்த ஃபீட்டல் டாப்ளர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து போர்ட்டபிள். ஃபீட்டல்னா பேபி, டாப்ளர்னா பிளட் ஃப்ளோ டு த பேபி, பேபிக்கு எந்த மாதிரி பிளட் ஃப்ளோ ஆகுது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஸோ இதோடைய பிரின்சிபிள் வந்து பார்த்தோன்னா டாப்ளர் எஃபெக்ட் அண்ட் ப்ரோப். அந்த ப்ரோப்குள்ளே வந்து ஃபீசோஎலக்ட்ரிக் டிரான்ஸ்டியூசர்லாம் இருக்கும். இட் ஆக்ட் அஸ் அ போத் டிரான்ஸ்மிட்டர் அண்ட் ரிசீவர். அண்ட் அதோடைய செட்டப் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த டிவைஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காம்போனண்ட்லாம் இப்படி தான் இருக்கும். அண்டு ஸோ ஒரு பயோமெடிக்கல் இன்ஜினியராக இருக்காங்க அப்படின்னா அது வாட் இஸ் அ ஃபால்ட், அதில் என்ன ஃபால்ட் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். பேட்ரி, பிசிபி, ஸ்பீக்கர் அண்ட் டிஸ்பிளேலாம் செக் பண்ணணும். ஸோ ஓவரால் கான்செப்ட் இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே வந்து லிங்க் இருக்குது, டச் பண்ணி பாருங்கள்.